ஹலோ வியூவர்ஸ், வெல்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னுடைய பேர்ட்ஸ் அப்டேட். ஸோ ஃபஸ்ட்டு இப்படி தான் கேஜ் செட் பண்ணியிருக்கேன். நான் 3 கேஜ் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து ப்ரீடிங் போடுறதுக்கு வேண்டி இன்னும் கேஜ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து சும்மா டெம்பரரி செமி அடல்ட்ஸ் வந்து அடல்ட்ஸாக க்ரோ ஆகிறதுக்காக செட் பண்ணது. ஃபர்ஸ்ட் ஸ்மால் கேஜில் இருக்கிறது என்னுடைய ஃபேவரேட். இவங்க வந்து ட்ரெயின்டு பேர்ட்ஸ், டேம்டு ஒன். நம்ம கை நீட்டினா வந்து உட்காரும். ஸோ இவங்க பேர் எல்லோ, இவங்க பேர் வந்து க்ரீன். ஸோ இவங்க வந்து சிக்லேருந்தே ட்ரெயின் ஆனவங்க 2 பேரும். ஸோ அடுத்து இருக்க பார்த்திங்கன்னா ஸ்பாங்கிள் வெரைட்டிஸ். இந்த ப்ளூ கேஜ்குள்ளே வந்து 6 இருக்குது, 6 ஸ்பாங்கிள் இருக்குது. ஸோ கிரே 2, ப்ளூ 2, அப்புறம் வந்து வயலட் 2 ஸ்பாங்கிள் இருக்குது. டோட்டலி 6. இவங்கெல்லாம் செமி அடல்ட்ஸ், உங்களுக்கே தெரியும். ஸோ இதெல்லாம் செமி அடல்ட்ஸ். இது வந்து இன்னும் கொஞ்சம் க்ரோ ஆனால் தான் ப்ரீடிங் போட முடியும். ஸோ அதுக்காக இங்கே வச்சிட்ருக்கோம். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா அகெயின் இங்கே நார்மல் பட்ஜீஸ் 2 ஸ்பாங்கிள் இருக்குது. இது வந்து ரெயின்போ ஸ்பாங்கிள். இது 2 ஒரு பேரு ரெயின்போ ஸ்பாங்கிள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் வித் எல்லோ, இவங்க வந்து நம்மக்கிட்ட 2.5 இயர்ஸாக இருக்காங்க. இந்த ஃபீமேல். இது மேல் வந்து அதோட மேல் இப்போ இல்லை, அதனால் இந்த இப்போ முன்னாடி இருக்கிற மேலே வந்து பேர் செட் பண்ணி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதுதான் என்னோடய கேஜ் செட்டப். இது ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு 3 பேர்ஸ் இருக்குது. ஸ்பாங்கிளில் வந்து ப்ளூ மட்டும் 2மே மேல் ஆயிடுச்சு. ஸோ அது வந்து நம்ம இன்னொரு பேர் செட் பண்ணணும். அதோடைய ப்ரீடிங் கேஜ் வந்து அங்கே தான், இந்த இடத்துல அந்த ஸ்டெப்ஸுக்கு அந்தப்புறம் வைக்க போகிறோம். ஸோ அதை வந்து வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். இப்போது இதுக்கு என்ன ஃபுட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பை டிஃபால்ட் தினை எப்போவுமே இருக்கும் கேஜில். அது பேர்டுடைய பேசிக் ஃபுட், அதில் எந்த மாற்றம் இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ஃபீட். அது வந்து பார்த்திங்கன்னா கீரை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாமே கொடுத்துட்ருக்கு. இன்றைக்கி அவங்களுடைய ஸ்பெஷல் ட்ரீட் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் சாப்பிட்ருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் பால் கருதாக இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அவங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் இங்கே என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மினரல் பிளாக். இது கண்டிப்பாக அவங்களுக்கு தேவை. அப்புறம் வந்து இங்கே இருக்கிறது கட்டில் போன். ஸோ இதுதான் என்னுடைய செட்டப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. See you in next video.